we appreciate your presence over here. We wanted to share the RTM story with you all. So basically, we started about 3 years ago with a vision to build the gold standard in music education. In less than 3 years today, we are the number one online music learning platform for Indians globally, with over 350,000 registered users and almost 20,000 paid learners. You know, obviously the four foundations in an academy is obviously the curriculum, the course, the teachers, the technology, and obviously the team. You know, we were fortunate that we were able to get some of the, you know, biggest music maestros come and join hands with us at RTM Academy, who chose to, you know, become faculty heads with us and design and certify our curriculums. Anandji is also present with us, who is also our chief of pedagogy. The other thing is the teachers. We have a very, very strong teacher ecosystem of over 220 teachers who are spread across the country, teaching currently from the comforts of their home to learners from across 160 countries. The third thing is, because we started online first, we wanted to, you know, give an experience which is, if not better, as good as offline. So we invested in cutting-edge music technology. Our one-on-one live learning platform, you know, you'll never find it anywhere in the world, a platform like that. So we over-invested in technology to get to where we are. And the fourth part is obviously the team. We are a 160-member strong team. Myself, I'm Vivek. I'm one of the co-founders, and I have my two other co-founders here, Ashish and Nitya, who will also introduce themselves as we go along. Just one last thing is that how we are thinking differently about our music education platform is that we are building an outcome-driven learning platform here. We want to provide an opportunity for anybody who wants to learn music to become a professional if they want to become one. So we are also, you know, launching our own creator platform where we will give chance to our learners and teachers, if they want to pursue a career in music, to become the stars of tomorrow. So that's the vision of RTM. You know, we wanted to give multiple access points and reach our consumers across formats. So we are also going offline. And Chennai is our first market where we are opening our first music academy. The question would be, why Chennai? Is because other than having rich heritage in music learning and music as such, amongst our online learner base, one third of our learners, online learners, are from the city of Chennai. Almost 30% of our teachers are from Tamil Nadu and mostly in Chennai. So it beckons upon us, you know, to actually open up this offline center first in Chennai. And we don't want to stop it at just one center. Our aim is to open at least 8 to 10 in Chennai and almost 40 to 50 centers across India in the next 24 months. So with that, I'll quickly have Ashish and Anandji, if you can just say something. ஸோ ஆர்டிஎம் அகாடமி ஆரம்பித்து ஒரு மூன்றரை வருஷம் ஆச்சு. ஸோ ஆர்டிஎம் அகாடமி ஆரம்பிக்கிறதுடைய முதல் உத்தேசியம் வந்து நல்ல சங்கீதத்தினுடைய பயிற்சி வந்து உலகத்தில் இருக்கிற எவ்வளோ இந்தியன் மியூசிக்கை விரும்புகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேரணும். ஸோ நல்ல சங்கீத பயிற்சி போய் சேரணும்னால் அதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல டீச்சர் வேணும். நல்ல டீச்சருடைய அவங்க சொல்லித்தரது வந்து உலக அளவில் எல்லாருக்கும் போய் சேரணும்னா அதுக்கு பொருத்தமான டெக்னாலஜி வேணும். ஸோ ஃபவுண்டர்ஸ் ஆரம்பத்துலேயே அவங்களுடைய விஷனில் என்ன பண்ணாங்கன்னா, நல்ல டீச்சர்ஸ் எடுத்து ஒரு டெக் பிளாட்ஃபார்மில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சூப்பர் டெக் பிளாட்ஃபார்ம். ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுடைய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உச்சகட்டத்தில் இருக்கணும். நம்ம வந்து ஆஃப்லைன் கற்றுக்கல, நேரில் கற்றுக்க முடியல, எங்கேயும் இருக்கும் உலகத்தில், இல்லை சின்ன ஊரில் இருக்கும். ஆனால் நம்ம சென்னையில் இருக்கிற பெரிய ஒரு வித்வான்கிட்ட கற்றுக்கணும்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி பொருத்தமாக இருக்கும். ஸோ டெக்னாலஜி, டீச்சர்ஸ், கடைசியில் கரிக்குலம் வந்து சும்மா இதானே சொல்லித்தரலாம். ஆனால் நம்ம ஏன் சங்கீதம் கற்றுக்குறோம், அது வழி என்னது, போய் ஒரு இடத்துக்கு போய் சேர்றது, யார் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருக்காங்க, அதுதான் கே.எஸ். சித்ரா, அருணா சாய்ராம், சோனு நிகம், இவங்க தான் அந்த உச்சக்கட்டத்துக்கு போய் சேர்ந்துருக்காங்க. ஸோ நாம் வந்து புத்தகத்தில் இருக்கிற வழியை அது வந்து பல ஆயிரம் வருஷமாக வந்திருக்குது. ஆனால் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அவங்கவங்க தேடின வழியை அது கூட நாம் இந்த வழியை சங்கீத சொல்லித்தர வழியை நம்ம சேர்த்தோம்னா ஒரு யூனிக் கரிக்குலம், ஒரு யூனிக் மெத்தட் ஆஃப் டீச்சிங். ஆகையால்
யூனிக் மெத்தட் ஆஃப் டீச்சிங், யூனிக் டெக் பிளாட்ஃபார்ம், ஓகே, அண்ட் வெரி வெல் ட்ரெயின் டீச்சர்ஸ். டீச்சர் வந்து சும்மா சொல்லி தந்தா போகாது, அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு சக்தி இருந்தால் தான் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு உற்சாகம் கிடைக்கும், புரியும், ஓஹோ நம்ம இப்படி பாடணும், எதை பாடினோம்னு கிடையாது, எப்படி பாடணும்னு தெரியும். ஸோ இது மூணு ஆச்சு. ஸோ ஆன்லைனில் நம்ம பல இப்போ இன்றைக்கி இந்தியா இந்தியன் மியூசிக் உடைய ஃபீல்டில் நம்பர் ஒன் மியூசிக் எஜுகேஷன் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்னா ஆர்டிஎம் தான். இதை பற்றி தெர் இஸ் நோட் ஒப்பீனியன், நம்பர் ஒன். ஆனால் பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பல லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஸோ ஆகையால் இந்த ஃபஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் சேனலில் நம்ம பண்ணுறது வந்து ஆஃப்லைன், நேரடியாக ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சர் சேர்ந்து கொள்ளலாம், கொண்டு வரலாம்னு முதல் முதல்ல சென்னையில், ஏன்னா சென்னை தான் நம்ம சொல்லுவாங்க மெக்கா ஆஃப் இந்தியன் மியூசிக், ஓகே, அதுலேயும் மயிலாப்பூர்னால் அது மெக்காக்குள்ள ஒரு மெக்கா, ஓகே. ஸோ மயிலாப்பூரில் இந்த சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு பெருமையாக இருக்குது. அண்டு இதில் நல்ல டீச்சர்ஸ் நம்ம தேர்ந்தெடுத்துருக்கோம், ஸ்பெஷலாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே கடவுள் அனுகிரகத்தில் இந்த ஊர்லேயே நம்ம 7-8 சென்டர் திறப்போம். இந்தியாவிலேயே ஒரு 2 வருஷத்துக்குள்ள ஆக்சுவலி 30-40-30-40 சென்டரும் திறந்து ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லாம் சேர்ந்து ஓஹோன்னு கொண்டு வர மாதிரி நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். எனக்கு உங்களுடைய எல்லாம் ஆசீர்வாதம் இருந்தால் மக்கள்கிட்ட போய் சேர சேர இது வளரும். பாட்டு ஏன் கற்றுக்கிறோம், நம்மளுக்கு ஏதாவது ஒன்று வேணும், அதாவது நம்ம வந்து மேடையில் ஏறி பாடணும். ஆகையால் ஒரு இன்ஸ்டிடியூஷனோட கடமை என்னது, அவங்கள அந்தந்த வாய்ப்பு நம்ம தேடி கொடுக்கணும். அந்த வாய்ப்பு ஒரு ஃபார்மலி ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணால் தான் அது உண்டு. ஆகையால் டீச்சர்ஸ்க்கும் நிறைய டீச்சர்ஸ் நமக்கு நல்ல பாடுறதுக்கு அவங்களுக்கு திறமை இருக்குது, ஆனால் இன்றைக்கி இந்த இருக்கிற காம்படிஷனில் அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் இன்ஸ்டிடியூஷனல் சப்போர்ட் தேவை. அந்த சப்போர்ட்லேயும் இப்போது ரொம்ப ஒரு ப்ரொஃபஷ்னல் அண்ட் ப்ரொஃபஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் நடத்த ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணுறோம். ஸோ தேட் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டண்ட். அந்த ஆர்டிஎம்ஓடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம் அது. அதுவும் பொறுத்த வந்து அதோடய ரிசல்ட்ஸ் எல்லாம் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு தெரிஞ்சு வரப்போம். Great. And just one thing to add to what Vivek and Anandji said, despite the depth and diversity and richness of Indian music, we have never had a brand, music education brand, which has emerged out of India, which is truly global in nature. For example, we all been hearing about Trinity and Berkeley's and Juilliard's, which are global platforms where they are now licensing their curriculums to Indian institutions, and we are now teaching our kids the Western style of music. Which is Trinity curriculums or Berkeley's for that matter. But there is no similar education program which has emerged out of India, which has now become a global standard. So we believe through RTM's efforts, all our curriculums, that especially Indian classical, Hindustani classical and Carnatic classical music curriculum that we are launching, will have global recognition in a manner that tomorrow when a school in US wants to take license to teach their kids a Trinity standard curriculum, they will come to RTM to proudly say, you know what, this is a curriculum they would like to implement in our school. So that's one more effort, probably will be the first brand coming out of India which is truly global, taking Indian classical music to the world in true sense. Yeah, so அதாவது இன்னைக்கு ட்ரினிட்டின்னு சொன்னால் அது ஒரு பிராண்ட் நேம். இன்டர்நேஷ்னல் லெவலில் வெஸ்டர்ன் மியூசிக்கில் நம்ம பயிற்சி எடுத்து சர்டிஃபிகேஷன் பண்ணிருந்தோம்னா ட்ரினிட்டி. ஸோ அந்த மாதிரி இந்தியன் மியூசிக் நம்ம குருநாதர்கிட்ட கற்றுக்கலாம், சங்கீத கலான்னு நீ கிடைக்கலாம், ஆனால் நாங்கள் சர்டிஃபிகேஷன், அந்த சர்டிஃபிகேட் வச்சு நம்மளுக்கு நாளைக்கு ஒரு ஸ்கூலில் ஜாப் இருக்கணும், காலேஜ் ஜாப், அந்த மாதிரி சர்டிஃபிகேட் பார்த்து தான் இந்தியாவில் ட்ரினிட்டிக்கு பொருத்தமான ஒரு இன்னும் சர்டிஃபிகேட் வர்றதுக்கு வேர்ல்ட் லெவலில், விச் ஹாஸ் இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னேஷன் அண்ட் குளோபல், அதுக்கு கனெக்டிவிட்டி இருக்கணும், ரெக்கக்னைஸ்ட் பை ஆல் குளோபல் சர்க்கிள்ஸ். அதுதான் இப்போ ஆர்டிஎம் வந்து அந்த சர்டிஃபிகேஷனுக்கு இன் தட் டைரெக்ஷன் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் தொடர்ந்து குடி சீக்கிரமாக ஆர்டிஎம் ஓடிய சர்டிஃபிகேஷன் வில் பி ஒன் ஆஃப் தி வில் பி தி மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் சர்டிஃபிகேட் அரைசிங் ஃப்ரம் இந்தியா ஃபார் இந்தியன் மியூசிக்.